ஓஹோ, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அங்கே பாரு, மேலே எல்லாம் பாரு இல்லைங்க. எப்போ இங்கே வருங்க. ஆ கொடு கொடு. இங்கே வருங்க. கையில் இப்படி வச்சுக்கணும், அதே வந்து சாப்பிடும். கிளி சாப்பிட்ற கிளி சாப்பிட்டு இங்கே வருங்க, நந்துக்கிட்ட அழகா. இங்கே வருங்க, அழகு நந்துக்கிட்ட எங்கிட்டயோ. குரு குரு நந்துக்கிட்டே 2-3 வந்துருச்சுங்க. காமிதங்க, அழகா இருக்குது. உங்கள்கிட்ட சாப்பிட்டுக்கு சாப்பிட்டுக்கு பா. கீழே ஒன்று இருக்குது, நல்லா உட்காந்துக்கோ. நீந்திருச்சு, அதெல்லாம் தொப்பை உள்ள சாப்பிட்டது சாப்பிட்டு இதெல்லாம் தொப்பை. அருமை. பழகாத தோல் நீர் மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்திருக்காங்க. கையில் தான் வச்சுருந்தீங்கன்னா சவுண்டு தான் கொடூரமாக இருக்குது. சரியா ஆரம்பிக்கிறோம். இங்க பாருங்க மஞ்சள், இங்க பாருங்க. தேலு
போட்டவங்க நைட்டில் பார்த்து